பேக் பண்ணிட்டேன். ஆமாம் இல்லை நான் எல்லாம் பண்ணியாச்சு. தப்பு பண்ணிட்டேன்னு. ஆமாம் இன்னைக்கு ஃப்ளைட்டுன்னு தெரியல நேத்தோடு. அவன் தான் பண்ண போகிறான். டேய் பண்ணிடுவேன்ல. கலக்கிடுவேன். ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லையே, எனக்கு பயமாக இருக்குது. தளபதி ரசிகண்ணே, கலக்கிடுவேன். அதை பற்றி இல்லை, நீ Find X8 Pro அன்பாக்சிங் பண்ண போகிற ஃப்ளாக்ஷிப் ஃபோனு. சரி, எனக்கு பயமாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை என்னென்னா ஆடியன்ஸ் என்ன உங்களுக்கு பிடிக்கும் தானே? என்ன எப்படி இப்போவே கேமராவில் பேசுறியா நீ? அது ப்ராக்டிஸ். சரி, Find X8ல கேமரா, பிரைமரி கேமராவில் எந்த சென்சார் கொடுத்துருக்காங்க? Find X8ல LYT 700. வெரி குட். அப்புறம் Find X8 Proல LYT 808. சரி, Find X8 Proல பேட்டரி ஸ்பெக்ஸ்? Find X8 Proல 5930 mAh. 30 10 mAh. அதான் -20. -20. சரியா? தப்பு பண்ணக்கூடாது, ஒரு ஸ்பெக்கும் தப்பு பண்ணக்கூடாது. அப்புறம் டெஸ்டிங் பண்ணியிருக்கேன் நான் கிரியேட்டர், எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லணும். இங்கிலீஷில் நான் வீடியோ போட்டிருக்கேன். பண்ணிடுவேன், கலக்கிடுவேன். லேட் ஆகுது, நான் கிளம்பணும். சரி கிளம்பு. ஓகே சரியா? டேய் ஓகே பாப்போம். பெஸ்ட் ஆஃப் லக். மும்பை தான், நம்ம தான். ரைட்டு. இப்போ என் கையில் வந்து ஓப்போவோட Find X8 and X8 Pro ரெண்டுமே இருக்குது. யஷா ப்ரோ தான் அந்த டிக்கெட் டேட்டு கொஞ்சம் மாறி, அதனால் நாளைக்கு போக வேண்டியது இன்றைக்கி போகிறதா மாதிரி அந்த ஒரு கன்ஃபியூஷனால அவர் இங்கே இல்லை. அதனால் என் கையில் அன்பாக்சிங் பண்ணுறது வந்து ஒப்படைச்சிருக்காரு. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா, என்னோட பேர் அர்ணவ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Trakin Tech தமிழ். ஆரம்பிக்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம Find X8 Pro வச்சு வந்து அன்பாக்சிங் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ Find X8 வந்து நான் சைடில் வச்சிடுறேன். எனிவேஸ், ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறேன். சூப்பர். ரைட், மேலே வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குது? சிம் கார்டு டூலோட இது. அப்புறம் இது அந்த யூவி ப்ரொடெக்ஷன் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட்டு. அப்புறம் எலிமருந்து சீட்டு, A to D அவங்களாம் சொல்கிற மாதிரி டாக்குமெண்டேஷன். அண்ட் தென் ஒரு சிலிகான் கவர் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ஓகே தான். ரைட், இதெல்லாம் சைடில் வச்சோன்னா ஃபஸ்ட்டு ஓப்போவோட கவர் இருக்குது. ஐயோ, இதோட கீழே வந்துச்சு. ஐயோ, ஃபோனை கட்டிக்கின்னு. யாரா இதை பேக் பண்ணா? சரி விடுங்க, இந்த சைடில் நான் வச்சுக்கிறேன் இப்போதைக்கு மொபைலை. இல்லை, சார்ஜிங் பிரிக் இருக்குது. இது என்ன 80 வாட் சார்ஜிங் பிரிக் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் வந்து 80 வாட் சப்போர்ட் ஆகும். அண்ட் ஒரு Type A to Type C கேபிள் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து X8 Proக்குள்ளால் இருக்குது. X8லையும் மோஸ்ட்லி சேம் திங்ஸ் தான் இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இதுலேயும் அதே தான் இருக்குது. பாருங்கள், எல்லா டாக்குமெண்ட்ஸு அது இது எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து Find X8, இது ஆல்ரெடி கவர் ஓப்பன் ஆகிருக்கு. செம்மையாக இருக்குது கைஸ் டிசைனு. ரைட், இப்போ வந்து நம்ம X8 வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே. இது கர்வ்ட்லாம் கிடையாது, இது ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருக்குது. சைட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு, டிஸ்பிளே கூட வந்து ஃப்ளாட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து குட்டியாக இருக்குது. கன்சிடரபிளி பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து குட்டியாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. Find X8 Pro பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து கிளாஸ் கொடுத்துருக்காங்க ஆஃப்கோர்ஸ். ஸோ ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க ப்ரொடெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா Gorilla Glass 7i கொடுத்துருக்காங்க. வித்தியாசமாக தான் இருக்குது. அண்ட் குவாட் கர்வ்டு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ 4 சைட்ஸுமே வந்து அழகாக கர்வ்டாக இருக்குது. அண்ட் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பிரஷ்ட் அலுமினியம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிடிக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ஓகே, ஸோ பாட்டம்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு Type C போர்ட் இருக்கு, which is USB 3.2. அப்புறம் ஸ்பீக்கர் கிரில் இருக்கு, அப்புறம் மைக் இருக்கு, அண்ட் தென் நம்மளோட சிம் கார்டு. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா X8ல வந்து அதே மாதிரி மைக் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு IR பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. X8 Proல வந்தீங்கன்னா IR பிளாஸ்டர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிவிலாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா இப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அலர்ட் ஸ்லைடர் கொடுத்துருக்காங்க. OnePlus ஃபோன்ஸில் இருக்கிற மாதிரி ஒரு அலர்ட் ஸ்லைடர். அண்ட் நீங்கள் ஸ்லிட்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபார் நெட்வொர்க் கனெக்டிவிட்டி. அண்ட் ஒரு பவர் பட்டன், வால்யூம் ராக்கர், அண்ட் இங்கே இன்ட்ரெஸ்டிங்லி இன்னொரு புது பட்டன் கட் அவுட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது பேர் தான் வந்து ஓப்போட குவிக் பட்டன். ஸோ இது நம்ம ஐஃபோனில் இருக்கிற கேமரா கண்ட்ரோல் மாதிரி இருக்கிற அதே வந்து பட்டன் தான். ஸோ இதுதான் வந்து X8 Proவோட பாடியை பற்றி. X8ல என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஸோ X8ல நான் சொன்ன மாதிரி கர்வ்டுலாம் கிடையாது, எல்லாமே ஃப்ளாட் தான். அதை தவிர்த்து ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது. என்ன தெரியுமா? இந்த சைடில் இருக்க இந்த குவிக் பட்டன் இருக்குல்ல, அது X8ல கிடையாது. ஏன்னா ஸோ இந்த ரெண்டு ஃபோனோட வெயிட் வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். 213. இதை நான் கெஸ் பண்ணல, அடுத்தது நான் கெஸ் பண்ணுறேன். 211 சரி, தப்பு, 193 தான். வெயிட்டுமே நல்லா இருக்குது. ரைட், இப்போ வந்து சிம் கார்ட் ட்ரே வந்து நம்ம திறந்து பார்ப்போம். அதையும் நான் வந்து மறக்க விரும்பலை. நானோ சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. சிம் 1 சிம் 2 ஹைப்ரிட்ல பக்கத்துல இருந்து அவரு சத்தமாக பேசுன்றாரு. அதனால தான் நான் கொஞ்சம் இதில் என்ன கொடுத்துருக்காங்க, இல்லை அதே தான் கொடுத்துருப்பாங்க, அதே தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. சிம் 1 சிம் 2 கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். எனிவேஸ், ஸோ ட்ராப் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? பயமாக தான் இருக்குது, பண்ணுவோம். ஃபஸ்ட் வந்து X8 Pro நான் போட போகிறேன். ஓகேவா? 3 2 1. ஒன்றும் ஆகலை, நல்ல வேலை. பின்னாடி இருந்து போட்டு பார்க்குறேன், ஒன்றும் ஆகலை. சரி, இதை நம்ம போட்டு பார்க்குறேன், ஒன்றும் ஆகலை.
ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. ஆல்ரைட், ஸோ நம்ம வந்து டிஸ்பிளே ஸ்பெக்ஸ் பற்றி வந்து பேசுவோம். ஃபைண்ட் X8ல வந்து பார்த்தீங்கன்னா 6.59 inch AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க, 4500 nits பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைண்ட் X8 Proல வந்து என்ன டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா X8 Proல வந்து பெரிய ஸ்க்ரீன், ஸோ 6.74 inch LTPO AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து LTPO கிடையாது, இதில் LTPO இருக்கு. சேம் 4500 nits பீக் பிரைட்னஸ் தான். அப்புறம் 120 Hz refresh rate இருக்கு. ஸோ ஃபைண்ட் X8 Proவோட டிஸ்பிளே வந்து பார்ப்போம். பார்த்தீங்களா பெசல்ஸ்லாம் யூனிஃபார்மாக இருக்கு அண்ட் ரொம்ப அழகாக இருக்கு அண்ட் ஸ்மூத்தாக இருக்கு. பாருங்களேன், வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸில் HDR சப்போர்ட் இருக்கு, நெட்ஃப்ளிக்ஸில் டால்பி விஷன் சப்போர்ட்டுமே இருக்கு ரெண்டு ஃபோன்லையுமே, விச் இஸ் லைக் கிரேசி. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோன்லையுமே வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் இருக்கு. சவுண்ட் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஃபைண்ட் X8 Pro தான் நாங்கள் வந்து எக்ஸ்டென்சிவாக டெஸ்ட் பண்ணோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா லவுட்னஸ் அதிகமாக இல்லைனா கூட குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. டிசைனில் ஒரே ஒரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா IP68 and 69 இருக்குது. ஜெட் ஸ்ப்ரே மாதிரியான ஹார்ஷ் வாட்டர், அது கொஞ்சம் ஸ்பீடாக தண்ணி வந்ததுன்னா அதையும் தாங்குற அளவுக்கு கேப்பபிலிட்டி ரெண்டு ஃபோன்லையுமே IP69 வச்சு கொடுத்துருக்காங்க, விச் இஸ் ரியலி கிரேட். ஸோ பில்ட் அண்ட் டிசைனை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டு ஃபோனுமே பிடிச்சிருக்கு. எனிவேஸ், ஸோ பர்ஃபார்மன்ஸை பற்றி வந்து நம்ம பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 1 million நம்ம போறோம். 1 million ஆயிடுச்சுன்னா நான் 100 தேங்காய் உடைக்கிறேன், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ரைட். இப்போ வந்து பர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசுகிறச்சல ரெண்டுத்துலையுமே ஒரே ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. டிமென்சிட்டியோட 9400 3 nm ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாக்ஷிப் ப்ராசஸர் தான். அண்ட் RAM வேரியன்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட X8ல 12GB 16GB ரெண்டு RAM வேரியன்ஸ் இருக்கு அண்ட் LPDDR5X தான். பட் ஃபைண்ட் X8 Proல ஒரே ஒரு வேரியன்ட் தான் இருக்கு, இந்தியாவில் 16GB LPDDR5X. அதை வந்து ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் வந்து 256GBலேருந்து 512 வரைக்கும் இருக்கு அண்ட் UFS 4.0 ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஸ்டோரேஜ் ஸ்பீட்ஸ், ரீட் ரைட் ஸ்பீட்ஸ் எல்லாமே தாறுமாறு இருக்கு. ஓகே, ஸோ பர்ஃபார்மன்ஸ் நம்பர்ஸ் எப்படி? நாங்கள் வந்து ரெண்டுமே டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரெண்டுமே வந்து Antutu வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.6 million கிட்ட வருது, விச் இஸ் கிரேட். என்ன கேட்டிங்கன்னா வந்து Snapdragon X Elite நாங்கள் டெஸ்ட் பண்ண Snapdragon X Elite அளவுக்கு இல்லை, பட் இருந்தாலுமே இட் இஸ் குட், இட் இஸ் பவர்ஃபுல். அடுத்து வந்து கீக் பெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா A18 Pro அண்ட் X Elite அளவுக்கு பவர்ஃபுல்லாக இல்லைனா கூட கண்டிப்பாக 8 Gen 3 அளவுக்கு, 8 Gen 3 விட ரொம்ப ஜாஸ்தியாகவே பவர்ஃபுல்லாக எங்களுக்கு தெரியுது. ஸோ யா, கீக் பெஞ்ச்லையுமே வந்து இட்ஸ் கிரேட். ஜென்ஷன் இம்பாக்ட்டுமே வந்து விளையாடி பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 59 FPS பக்கம் கிடைச்சது X8 Proல, which is like great, fantastic, செம்ம. ஈவன் வந்து X8லயுமே வந்து எங்களுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சது. ஸோ அதானே பெர்ஃபார்மன்ஸ் டியூனிங் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க OPPO. என்ன கேட்டிங்கன்னா அதுவும் Dimensity 9400ன்ற மாதிரி ஒரு ப்ராசஸரை வச்சுட்டு வேற லெவல் வந்து பெர்ஃபார்மன்ஸ் டியூனிங் பண்ணியிருக்காங்க. எர்ஷாத் ப்ரோமே வந்து டெஸ்ட் பண்ணப்போ அவரோட இங்கிலீஷ் வீடியோக்கு வந்து அவர் டெஸ்ட் பண்ணியிருந்தாரு இந்த X8 Proவை. ஸோ அவரோட ரிவ்யூலுமே அவர் அதுதான் சொல்லியிருந்தாரு. பை த வே, ஒரு சின்ன விஷயம் மறந்துட்டேன், ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர். ஸோ இதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் எங்களுக்கு இருந்தது என்னன்னா, ஃபைண்ட் X8 Proல வந்து அல்ட்ராசானிக் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கிடையாது, ஆப்டிக்கல் தான். அண்ட் இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் தான். ஃபாஸ்ட்டாக இருக்குது, பிரச்சனை எதுவுமே இல்லை, ஆப்டிக்கல் கொடுத்துருக்காங்க, விச் இஸ் கிரேட். அல்ட்ராசானிக் எதிர்பார்த்திருந்தோம், ஏன்னா விவோட X200 Pro மாதிரியான ஃபோன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராசானிக் கொடுத்துருக்காங்க. இதில் அட்லீஸ்ட் ப்ரோ ஃபோன்லேயாவது கொடுத்துருக்கலாம். சாஃப்ட்வேர் பற்றி பேசுவோமா? சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா ColorOS 15 கொடுத்துருக்காங்க. எஸ், OxygenOS 15 பார்த்தீங்களே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஸோ இதுலேயுமே OxygenOS 15ல இருக்க எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. அந்த ஃப்ளக்ஸ் தீம்ஸ்ன்ற அந்த ஸ்மூத்தான இந்த மாதிரி ஸ்மூத்தான அனிமேஷன்ஸ் எல்லாமே வரும். அண்ட் 20 ஆப்ஸ் வரைக்கும் நீங்கள் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணி பேக்ரவுண்டில் வச்சுக்கலாம். ஃபோன் ஸ்லோவாக ஆகுது, ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இதுலேயும் OxygenOS 15 மாதிரி அந்த லைவ் ஆக்டிவிட்டிஸ் மாதிரியான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாங் ஏதாவது ப்ளே பண்ணிட்டு நீங்கள் மினிமைஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே அந்த லைவ் ஆக்டிவிட்டிஸ் iOSல எப்படி காட்டும் அதே மாதிரி இதுலேயும் காட்டிடும். சாஃப்ட்வேர் அப்டேட்ஸை பொறுத்த வரைக்கும் 5+6 years ஆஃப் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க, which is top notch. ப்ளோட்வேர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சோண்டு இருக்கு, பட் பரவாயில்ல, அதெல்லாம் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆல்ரைட், ஸோ AI ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குன்னு அப்படின்னு உங்களுக்கு டவுட் கண்டிப்பாக வரலாம். இதுலேயும் ஒரு சில AI ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, லைக் எக்ஸ்பெக்டட். ஸோ AI டூல் பாக்ஸ்னு ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்மரைஸ் பண்ணிக்கலாம் டெக்ஸ்ட்டை. அதை தவிர்த்து வந்து AI ரைட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் ஸ்பெல்லிங்ஸ், கிராமர் அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து ஃபோட்டோ எடிட்டிங்லேயுமே வந்து இவங்க வந்து AI ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ என்ஹான்சர், அப்புறம் AI எரேசர் மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஓப்போட AI ஸ்டுடியோன்னு ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. பேசிக்லி இதை வச்சு வந்து நீங்கள் இமேஜஸ் ஜென்ரேட் பண்ணலாம் இந்த மாதிரி. அண்ட் அதை தவிர்த்து கூகுளோட சர்க்கிள் டு சர்ச்சும் இருக்குது. ஸோ என்ன வேணாலுமே சர்க்கிள் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். AI ஃபீச்சர்ஸில் எந்த குறையும் வைக்கல ஓப்போ. ஸோ யா, இந்த சாஃப்ட்வேரை பொறுத்தவரைக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு செம்ம சாஃப்ட்வேர். என்ன கேட்டிங்கன்னா OxygenOS 15 வந்து எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். பேசிக்லி ரெண்டுமே ஒரே கோட் பேஸ் தான். ஸோ ஸ்மூத்தாக இருக்குது, ஃபீச்சர் ரிச்சாக இருக்குது. AI ஃபீச்சர்ஸுமே வந்து தேவை இருக்கிற AI ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் 5+6 years ஆஃப் அப்டேட். வேறு என்ன வேணும்? காசு, இயற்கை, சந்தோஷமான குடும்பம், வேறு என்ன வேணும்? அந்த மாதிரி தான் இது. அடுத்தது பேட்டரி. ஸோ பேட்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த சின்ன ஃபோனில் சின்ன பேட்டரி, பெரிய ஃபோனில் பெரிய பேட்டரி. ஸோ சிலிகான் கார்பைட் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கனால இந்த சின்ன ஃபோன்லேயே எவ்வளோ திரும்ப கொடுத்துருக்காங்க? 5630 mAh
கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஸ்லிம் ஃபார்ம் ஃபேக்டரில் இவ்வளோ பெரிய பேட்டரி வந்து இந்த சிலிகான் கார்பைட்ன்ற அந்த பேட்டரி டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, which is great. அண்ட் இந்த பெரிய ஃபோனில் 5910 mAh கொடுத்துருக்காங்க, அதுவுமே கிரேட். ஸோ அதை தவிர்த்து வந்து 80 வாட் வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 80 வாட் வந்து பார்த்தீங்கன்னா 0 to 100 வந்து 55 மினிட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கும் இந்த X8 Pro வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு. அண்ட் அதை தவிர்த்து வந்து 50 வாட் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு, ரெண்டு ஃபோன்ஸுமே கொடுத்துருக்காங்க. பேட்டரி லைஃபை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபைண்ட் X8 Proல எர்ஷாத் ப்ரோ டெஸ்ட் பண்ணப்போ அவருக்கு கிடைச்ச SOT எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 8 மணி நேரம். அதாவது ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ராசஸர் இருக்கிற ஒரு ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக 6 மணி நேரம் கிடைச்சா ஓகே, 7 மணி நேரம் கிடைச்சா சூப்பர், 8 மணி நேரம்ன்றது வேற மாதிரி. சீரியஸாக சொல்கிறேன். ஸோ பேட்டரி லைஃபை பொறுத்த வரைக்கும் வந்து எஸ், ரெண்டு ஃபோன்ஸுமே நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவேன். X8 Pro நாங்கள் டெஸ்ட் பண்ணனால வேற லெவலில் இருக்கு, X8மே அந்த மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக நம்புறேன். கொஞ்சம் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், பட் இட்ஸ் அகைன் கிரேட். ஓகே, ஸோ நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் X8ல வந்து 15 5G பேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. X8 Proல வந்து பார்த்தீங்கன்னா 18 5G பேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Wi-Fi 7, Bluetooth 5.4, NFC இது ரெண்டுத்துலையுமே இருக்கு. ஸோ நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்குமே வந்து ரெண்டு ஃபோன்ஸுமே டாப் நாச். ஸோ டிஸ்பிளேயும் நல்லா இருக்குன்ற, சாஃப்ட்வேரும் நல்லா இருக்குன்ற, பேட்டரியும் நல்லா இருக்குன்ற, டிசைனும் நல்லா இருக்குன்ற. இப்போ கேமரா எப்படி? எஸ், கேமராலையுமே வந்து ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் X8ல வந்து ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரைமரி வந்து LYT 700 50 மெகாபிக்சல் சென்சர் கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்டரி இன்னொரு 50 மெகாபிக்சல் LYT 600 சென்சர் கொடுத்துருக்காங்க. பேசிக்கலி அது 3x பெரிஸ்கோப் லென்ஸ். அண்ட் அதோட தேர்ட் சென்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 50 மெகாபிக்சல் JN1 அல்ட்ராவைட் சென்சர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்ல ஒரு 32 மெகாபிக்சல் சென்சர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி X8 Pro இதில் 4 லென்ஸ் இருக்கு. எஸ், பிரைமரி வந்து LYT 700 கிடையாது, 808. எஸ், அண்ட் அடுத்து செகண்டரி வந்து ஒரு IMX 858 சென்சர் கொடுத்துருக்காங்க, which is basically a 6x lens. அண்ட் அடுத்து ஒரு 3x லென்ஸ் கொடுத்துருக்காங்க, the same LYT 600 3x லென்ஸ். அண்ட் ஒரு அல்ட்ராவைட் கொடுத்துருக்காங்க, the same JN1. அண்ட் ஃப்ரண்ட்ல 32 மெகாபிக்சல் ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரா கொடுத்துருக்காங்க. கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி? வெல், X8 Pro பத்தி நான் பேச போறேன். ஏன்னா இதுக்கப்புறம் நாங்கள் X8 டெஸ்ட் பண்ணோம், நல்லா தான் இருக்கு. பட் X8 Pro நாங்கள் கம்பேர் பண்ணி பார்த்ததுல டீடைல்ஸ் பொறுத்த வரைக்குமே நல்லா ஷார்ப்பாக க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குது. நாங்கள் 16 Pro Max கூட கம்பேர் பண்ணி பார்த்தோம். என்னதான் வந்து அதோட 24 MP மெகாபிக்சல், அந்த 24 மெகாபிக்சலோட அவுட்புட் மேட்ச் பண்ண முடியலனாலும் இதோட டீடைல்ஸுமே நல்லா தான் இருக்குது. LYT 808 டே லைட்டில் நல்ல டீடைல்ஸ் கொடுக்குது, பிரச்சனையே கிடையாது. HDRமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இட்ஸ் லைக் மட்டெல்லாம் கிடையாது, ஒரு ஃப்ளாக்ஷிப் கிரேட் HDR பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் போர்ட்ரேட்ஸை பொறுத்த வரைக்குமே நாங்கள் அப்சர்வ் பண்ணது என்னன்னா ஐஃபோன் வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக் லுக்கிங் போர்ட்ரேட்ஸ் எடுக்குதுன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் அந்த ஃபேஸோட கலர் லைட்டாக சேஞ்ச் பண்ணுது, கொஞ்சம் அப்படியே பூஸ்ட் பண்ணுது. பட் அதெல்லாம் தவிர்த்து இந்த சிமெண்டிக் செக்மெண்டேஷன் சரி, போக்கா ட்ராப் ஆஃப் சரி, கட் அவுட் அதெல்லாமே வந்து வேற லெவலில் இருக்கு, அது எந்த டவுட்டுமே கிடையாது. அண்ட் பை த வே போர்ட்ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஹாசல்பிளாடோட லோகோ கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், ஹாசல்பிளாட் போர்ட்ரேட் மோட்ஸ் இதில் இருக்கு. அண்ட் டிஃப்ரெண்ட் ஃபோக்கல் லென்ஸ் இருக்கு, ஸ்டார்டிங் ஃப்ரம் 23 mm to 135. எஸ், இவ்வளோ இருக்கு. இந்த 50 MP அல்ட்ராவைடோட குவாலிட்டி எப்படி இருக்கு? வெல், அதோட குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. ஃபோட்டோஸ் வந்து குவாலிட்டியாக டீட்டெயில்டாக இருக்கு. வெதர் இட்ஸ் டே லைட் ஆர் லோ லைட் ரெண்டுமே நல்லா இருக்கு. ஓவராலாக ஒரு கேமராவாக என்ன கேட்டிங்கன்னா X8 Proவும் சரி, X8மே சரி, ரொம்ப நல்ல கேமரா. சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப நல்ல கேமரா. வீடியோகிராஃபி எப்படி? வெல், அதுலேயுமே தூக்கி சாப்பிட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன். என் எர்ஷப் என்ன சொன்னோன்னா இதோட வீடியோ ரெக்கார்டிங் கேப்பபிலிட்டி ஐஃபோன் அளவுக்கு இருக்கான். ஸோ இதில் இருக்க 4 லென்ஸ் வெயிட் ஃப்ரண்ட் கேமரா சேர்த்து 5 லென்ஸ்லுமே வந்து பார்த்தீங்கன்னா 4K 60 FPS டால்பி விஷன் ஃபுட்டேஜ் எடுக்கலாம். அண்ட் அதோட குவாலிட்டி நீங்களே பாருங்கள், நான் இதை சொல்லவா வேணும். அண்ட் ஆல்சோ செல்ஃபி கேமரா பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். செல்ஃபி கேமராவுமே வந்து நல்லா இருக்குது, டீட்டெயில்டாக இருக்குது, 32 MP கொடுத்துருக்காங்க. கிரேட், நோ ப்ராப்ளம். ஸோ அதான் ஓவராலாக ஒரு கேமரா ஃபோன் அப்படின்னு கண்டிப்பாக இதை சொல்லலாம். எஸ், ஒரு விஷயம் நான் மறக்கலை, குவிக் பட்டன் கொடுத்துருக்காங்க ஐஃபோன் மாதிரியே. பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து நீங்கள் ஜூம் பண்ணலாம். டபுள் டேப் வந்து பண்ணீங்கன்னா கேமரா லான்ச் ஆகிடும். அண்ட் ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு பண்ணீங்கன்னா பர்ஸ்ட் ஃபோட்டோஸ் எடுக்கும். அண்ட் இதோட ஃபீல் எப்படி இருக்குது? ஐஃபோன் பெட்டராக இருக்கா, இது பெட்டராக இருக்குன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இதோட யூசேஜ் வந்து கொஞ்சம் ஒரு பெட்டராக இருந்த மாதிரி எனக்கு தோணுது. லைக் ஐஃபோன் வந்து அடிக்கடி கொஞ்சம் ஸ்டட்டராக வர மாதிரி அப்படி ஒன்று தோணும். அண்ட் இது ஒன்லி லேண்ட்ஸ்கேப்பில் தான் ஒர்க் ஆகும், போர்ட்ரேட்டில் ஒர்க் ஆகுது. அதாவது இந்த ஓரியன்டேஷனில் ஒர்க் ஆகுது. ரைட், ஓவராலாக ஃபைண்ட் X8 அண்ட் X8 Pro எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. எனிவேஸ், நீங்கள் இந்த 2 ஃபோன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நான் இனிமேலும் வீடியோ பண்ணணுமா அதுவும் நீங்கள் கீழே கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா நான் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களான்னு எனக்கு தெரியல. எனிவேஸ், ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி இந்த வீடியோக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் டக்குன்னு டக்கு போடுங்க Trakin Tech தமிழ்.